உங்க மூட்டுல பாப் சவுண்ட் வருதா? மாடிப்படி ஏறி இறங்கும் போது மூட்டுக்கு முன்பக்கம் சிவியர் பெயின் இருக்கா? இந்த ஒரு டெஸ்ட் பாசிட்டிவா இருந்தா உங்க நீ ஜாயிண்ட்ல சாஃப்ட் டிஷ்யூ டேமேஜ் ஆயிருக்குன்னு மீன். அப்பர் அண்ட் லோயர் பேக் வால்ல டச் ஆகுற மாதிரி நிலை. இப்போ ஃபூட்டை 2 அடி முன்பக்கமா மூவ் பண்ணி வச்சுட்டு ஸ்குவாட் பொசிஷன் போங்க. இந்த பொசிஷன்ல ஹிப், நீ, ஆங்கிள் 90 டிகிரில இருக்கும். இதே பொசிஷன்ல 30 செகண்ட்ஸ்க்கு இருங்க. இந்த டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நீ பெயின் இருந்தா இதை நீங்க கொஞ்சம் சீரியஸா பார்க்கணும். உங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சுன்னா பெயின்னு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இந்த கண்டிஷனுக்கு ட்ரீட்மெண்ட் டிப்ஸ் சொல்றேன்.